ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் நிறைய அர்பன் லெஜண்ட் ஸ்டோரி பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங்னு தானே கேட்குறீங்க? ஜெனட்டி அப்படிங்கிற ட்ரெயின் 104 பேசஞ்சரோட காணாமல் போயிருக்கு. அந்த ட்ரெயினுக்கு என்ன ஆச்சு, அந்த 104 பேசஞ்சருக்கும் என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1911 இட்டாலியில் ஜெனட்டி அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஒரு லக்ஸரியான ட்ரெயின் ஒன்றா உருவாக்குறாங்க. அது இன்ஜினோட சேர்த்து ஒரு 3 கம்பார்ட்மெண்ட் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ட்ரெயின் தான். அந்த ஜெனட்டி ட்ரெயினை விளம்பரப்படுத்துறதுக்காக அந்த ட்ரெயினோட முதல் பயணம் எல்லாருக்கும் ஃப்ரீ அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அதுவும் முதல்ல வர 100 பேருக்கு தான் இந்த ட்ரெயினில் ஒரு நாள் ஃப்ரீ பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பணக்காரங்க மட்டும்தான் அலவுடு. அந்த மாதிரி 100 பேசஞ்சரோட 4 ஒர்க்கர்ஸ் சேர்த்து மொத்தம் 104 பேர் அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிருக்காங்க. அந்த பயணம் முதல்ல நல்லபடியாக தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. என்னென்னா, அந்த ட்ரெயின் லம்பாடி மவுண்டனில் இருக்கிற ஒரு பெரிய டனலுக்குள்ளே போயிட்டு வெளியவே வரல. இந்த பகுதியில் இருந்த மக்களும் இந்த சம்பவத்தை பார்த்துருக்காங்க. அந்த ட்ரெயின் அந்த டனலுக்குள்ளே போனதை மட்டும்தான் பார்த்துருக்காங்க. அது வெளியே வந்ததை யாருமே பார்க்கலையாம். இந்த நிலையில் ட்ரெயின் காணாமல் போனதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அங்கே வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கும் ஒரு க்ளூவும் கிடைக்கல. ட்ரெயின் எப்படி மாயமாக மறைஞ்சிருக்கும்னு குழம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் அந்த ஸ்டேஷனுக்கு வந்து, நான் அந்த ட்ரெயினில் தான் பயணம் செஞ்சேன், முதல்ல எங்கள் பயணம் நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த டனலுக்குள்ளே ட்ரெயின் போக போக ஒரு ஒயிட் கலரில் கேஸ் ஒன்று பரவ ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அங்கே இருந்த பயணிகள்லாம் ரொம்ப வித்தியாசமாக நடந்துக்கிட்டாங்க. எப்படின்னா, வித்தியாசமாக சிரிக்கிறது, கத்துறது, அந்த மாதிரி. இதை பார்த்து பயந்து போனேன்னா அந்த ட்ரெயினை விட்டு குதிச்சிட்டேன். என் கூட இன்னொரு பயணியும் குதிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த ட்ரெயினுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது 102 பேசஞ்சரோட அந்த ட்ரெயின் காணாமல் போயிருக்கு. அந்த ட்ரெயின் காணாமல் போனதோட இந்த மர்மம் நிற்கலை. அந்த ட்ரெயினை பற்றின சில குறிப்புகள் ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கிற விதமாக இருந்திருக்கு. அதில் ஒன்றா இப்போ பார்ப்போம். அதாவது பல 100 வருஷத்துக்கு முன்னாடியே இட்டாலியில் இருக்கிற மெடேனா அப்படிங்கிற சிட்டியில் இந்த ட்ரெயினை பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அது எப்படி 20ஆம் நூற்றாண்டில் காணா போன ட்ரெயின் பல 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பாங்கன்னு தானே கேட்குறீங்க? ஆனால் அந்த ட்ரெயினை பற்றின குறிப்புகள் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அதுவும் அந்த குறிப்புகள்லாம் காஸ்டோசோடியா அப்படிங்கிற இடத்துல சாஜினோ அப்படிங்கிற ஃபேமிலி சேகரித்து வச்சுருந்ததாகவும் சொல்கிறாங்க. இதில் விசித்திர விஷயம் என்னென்னா, அந்த ட்ரெயின் விட்டு 2 பேர் தப்பிச்சாங்கல்ல, அவங்களில் ஒருத்தரோட பேர் சஜினோ. அதுக்கப்புறம் 1840 மெக்சிகோவில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு 102 பேர் வந்து அட்மிட் ஆகிருக்காங்க. அதுவும் அவங்கெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக நடந்துக்கிட்டதாகவும் அவங்க உடையும் ரொம்ப வித்தியாசமாக இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்கெல்லாம், நாங்கள் தவறாக இந்த இடத்துக்கு வந்துட்டோம், நாங்கள் இட்டாலியிலேருந்து ஒரு ட்ரெயின் மூலமாக தான் இங்கே வந்தோம், நாங்கள் எப்படி இங்கே வந்தோன்னு புரியவே இல்லை, எங்களை எப்படியாவது எங்கள் ஊர்லேயே விட்டுருக்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த குறிப்பையும் அந்த பேஷண்ட்லாம் அட்டன் பண்ண சைக்காட்ரிஸ்ட் ஒருத்தர் எழுதி வச்சுருந்துருக்காரு. இருங்க, அந்த ட்ரெயினோட மர்மம் இன்னும் முடியல. கடைசியாக அந்த ட்ரெயினை அக்டோபர் 25, 1955 உக்ரைனில் சவிலிச்சி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஸ்டேஷனுக்கு வந்ததா அங்கே இருந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்லியிருக்காரு. அந்த ட்ரெயின் ரொம்ப பழங்காலத்து ட்ரெயின் மாதிரி இருந்ததாகவும் அதில் பேசஞ்சரே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதில் ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். இந்த ட்ரெயின் 3 வெவ்வேறு காலகட்டத்துக்கு போயிட்டு வந்ததா சொல்லியிருக்காங்க. அது எப்படி சாத்தியமாகும்? அப்படின்னா அந்த ட்ரெயின் டைம் ட்ராவல் பண்ணி தான் இந்த இடத்துக்கெல்லாம் போயிருக்கும்னு சில பேர் சொல்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஜெனட்டி ட்ரெயின் ஒரு அர்பன் லெஜண்ட்ங்கிறனால இது சம்மந்தமான கதைகள் நிறைய சொல்லப்பட்டே தான் வருது. சில பேர் ஜெனட்டி ட்ரெயின் ஒன்று இல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே கிடைக்கல. அதனால தான் இது ஒரு கட்டுக்கதைன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ஜெனட்டி ட்ரெயின் பற்றிய விஷயங்களை நம்மளும் ஒரு கதையாகவே நினச்சிட்டு கடந்து போகிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தினமும் தெரிஞ்சுக்க நம்ம கியூரியாசிட்டி இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தினமும் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நன்றி.